friends, welcome to our channel Joma with Angel Lifestyles. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு unboxing வீடியோ தான் பார்க்க போறோம். என்னன்னா நாங்க ஒரு tripod வாங்கியிருந்தோம். அதுதான் இப்போ வந்து நாங்க ஒரு ரிவ்யூ மாதிரி எடுக்க போறோம். ஓகே வாங்க வந்து இது எவ்வளோ MRP ன்னு பாத்தீங்கன்னா 3000 rupees. நாங்க வந்து எவ்வளவுக்கு வாங்குனோம்னா இது வந்து 380 க்கு அந்த மாதிரி வாங்கியிருக்கோம். யூடியூபர்ஸ்க்குலாம் பெஸ்ட் இதெல்லாம் வந்து பிகினிங்க்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் ஆன்லைன் கிளாஸ்க்கு தான் மெயினாக இதை வாங்கியிருக்கோம். இதை இப்படி வச்சுக்கிட்டு எங்களால் சுத்தமாக பார்க்கவே முடியல. அதனால தான் ட்ரைபாட் இந்த மாதிரி இருந்தால் ஸ்டாண்டில் வச்சுட்டு ஈஸியாக பார்க்கலாம் அப்படின்ட்டு இதை வாங்கியிருக்கோம். ஓகே வாங்க இதை வந்து ரிவ்யூ அன்பாக்ஸ் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாக்ஸ் இப்படி தான் கொடுத்து வச்சுருக்காங்க. எம்ஆர்பி பாருங்கள் 3000 rupees. ஆனால் எங்களுக்கு எவ்வளோத்துக்குன்னு கொடுத்தாங்கன்னா 380க்கு கொடுத்துருக்காங்க. ஓகே இப்போ வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு ரிவ்யூ வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் வந்து பண்ணுறோம். என்னென்ன ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோமோ அது எல்லாமே உங்களுக்கு ரிவ்யூ காட்டுறோம். ஏஞ்சலுக்கு வந்து ரொம்ப அப்படின்னு டென்ஷன் பண்ணுறேன். இதை பிரித்து உள்ளார உடச்சி போகும் போல் இப்படி பண்ணுறோம். நல்ல பேக்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஆஃப் நல்ல பேக்கிங் பண்ணி கொடுத்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். டீல வந்துடுச்சு. மொபைல் ஹோல்டர் ஓப்பன் பண்ணுறீங்க. இங்கே பாருங்க, இது வந்து ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்க்ரூ இருக்கும், அப்படியே நம்ம செட் ஓகே வந்து ஓப்பன் பண்ணலாம். நம்மளோட மொபைல் ஸ்டாண்டை நம்ம இதில் வந்து கேமரா கூட வச்சுக்கலாம். வாவ் பாருங்க எப்படி இருக்கேன். வந்துருக்கு. இது ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிட்டோம். இவ்வளோ ஹைட் வேணாலும் எடுத்துக்கலாம், இது வேணாலும் இப்படி எடுத்துக்கலாம். இப்படி வச்சுக்கோ நம்ம பார்த்துக்கலாம். இன்னும் நம்மளுக்கு ஹைட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நம்ம இன்னும் ஹைட் ஏற்றிக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ஆனாலும் நம்ம கேர்ஃபுல்லாக தான் யூஸ் பண்ணிக்கணும். வந்து லாக் பண்ணால் தான் நிற்கும் ஸ்ட்ராங்காக. இது வந்து ரொம்ப ஈஸி தான் யூஸ் பண்ணுறதுக்கு, கஷ்டம்லாம் கிடையாது. இது இப்படி திருப்பிக்கலாம், இப்படி திருப்பிக்கலாம், இப்படி வச்சுக்கிட்டு இப்படியும் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சூப்பரான ஸ்டாண்ட் ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோ தான் இந்த செட்டிங்ஸு. நம்ம ஃபோனை இப்படி வச்சு கூட எடுத்துக்கலாம். ஆன்லைன் கிளாஸ்க்கு உங்களுக்கு இப்படி வருதுன்னா இப்படியே வச்சுக்கலாம், இப்படின்னா இப்படியே வச்சுக்கலாம், எந்த மாதிரி வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது, ஈஸி டு யூஸ் தான் இது. ஓகே அவ்வளோதான், இந்த வீடியோ நான் இதை முடிச்சுக்கிறேன். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் எங்கள் சேனலை பார்க்குங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.